அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டிமா கிச்சன். இருமலுக்கு ஒரு சூப்பரான மருந்தோட தான் வந்திருக்கேன். அதுக்கு ஒரு 5 வெத்தலை எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலைக்கு 2 ஓம இலை கணக்கு பண்ணி 5 வெத்தலைக்கு நான் 10 ஓம இலை எடுத்திருக்கேன். ரெண்டையுமே இதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பெருவில் சைஸ் இஞ்சி துண்டை நல்லா இடிச்சு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு உரல்ல ஒரு 15 மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், முழு ஜீரகம் இவ்வளத்தையும் நல்லா இடிச்சு அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் 5 வெத்தலைக்கு 2 கிளாஸ் தண்ணி அளவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது 1 கிளாஸ் தண்ணி வத்துற மாதிரி போட்டுட்டு வாரத்துல ஒரு 3 நாள் மட்டும் இந்த மருந்தை கொடுத்தீங்கன்னா இருமல் நல்லா கேட்கும்.